ஸோ ஹாய் ஹலோ வெல்கம் டு ரைஸ் ட்ரெயின். இன்றைக்கி வீடியோக்குள்ளே எதை பற்றி பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா சதர்ன் ரயில்வேஸில் 2 சிறப்பு ரயில்கள் வந்து விட்டுருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கேரளாவுக்கு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு விட்டுருக்காங்க. கேரளாவை பொறுத்த வரைக்கும் கொல்லம் முதல் சங்கனசேரி வரை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூர் முதல் திருச்சிராப்பள்ளி வரை இந்த 2 ஸ்பெஷல் ரயில் தான் சதர்ன் ரயில்வேஸில் எங்கே போகுது. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் என்னங்கிற தெளிவாக புரியும். வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து உங்களுக்கு கூட பார்த்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா 06302, 06301 கொல்லம் முதல் சங்கனசேரி வரை அன்ரிசர்வ்டு மெமோ எக்ஸ்பிரஸ். 29ஆம் தேதி, மே 29ஆம் தேதி தான் இந்த ரயில் இயங்கும். 29ஆம் தேதிக்கு ஒரு ஸ்பெஷல் ரயில் விட்டுருக்காங்க. இது பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொல்லத்தில் வந்து 6:15 காலையில் கிளம்புது. சங்கனசேரிக்கு 7:55 போய் சேருது. டோட்டலாக 1 மணி நேரம் 40 நிமிஷம் எடுத்துக்குது. ஸ்டாப்பிங்ஸ் பார்த்திங்கன்னா சஸ்தன் கோட்டா, கருணங்கப்பள்ளி, கயம்குளம், மவேலிக்கரா, செரியநாடு, செங்கனூர் அண்ட் திருவல்லா. இதுதான் ட்ரெயினோட ஸ்டாப்பிங்ஸ். சங்கனசேரி நோக்கி போகிறப்ப, சங்கனசேரியிலேருந்து வரப்போ 06301 கொல்லம் ஜங்ஷன் அன்ரிசர்வ்டு, சங்கனசேரி கொல்லம் ஜங்ஷன் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சங்கனசேரியில் வந்து 7:04 கிளம்புது. கொல்லம் ஜங்ஷனுக்கு 8:43 வருது. ஸ்டாப்பேஜஸ் பார்த்திங்கன்னா திருவல்லா, செங்கனூர், செரியநாடு, மவேலிக்கரா, கயம்குளம் ஜங்ஷன், கருணங்கப்பள்ளி, சஸ்தன் கோட்டா. இதுதான் போகிறப்ப இதே ஸ்டாப்பிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. மெமோ எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல். சரி, ஓகே. இப்போ நம்ம தமிழ்நாடு சைடு வருவோம். தஞ்சாவூர் திருச்சிராப்பள்ளி ட்ரெயின் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 06869 தஞ்சாவூர் முதல் திருச்சிராப்பள்ளி வரை அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல். ஜூன் 1ஆம் தேதி மட்டும் இந்த ஸ்பெஷல் ட்ரெயினை வந்து இதை இயக்க போகிறாங்க. 06869 6:45 தஞ்சாவூரில் கிளம்பி 8:05 8:05 போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் 8:15 போட்டிருக்காங்க. இது சரின்னு தெரில. ஓகே, 8:05 ஆர் 8:15 அந்த டைமுக்கு வந்து திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் வந்து சேரும். ஜூன் 1ஆம் தேதி. என்னோடய ஸ்டாப்பிங்ஸ் பார்த்திங்கன்னா ஆலக்குடி, கூடலூர், ஐயனாபுரம், சோடகம்பட்டி, தொண்டனம்பட்டி, திருவெரும்பூர், மஞ்சத்திடல், பொன்மலை, திருச்சிராப்பள்ளி. இந்த ரயில் வந்து ஒரு நாள் ஸ்பெஷல் ட்ரெயின் தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஜூன் 1ஆம் தேதி மட்டும்தான் போட்டிருக்காங்க. அது தஞ்சாவூர் டு திருச்சிராப்பள்ளி தான் போட்டிருக்காங்க. திருச்சி டு தஞ்சாவூர் வந்து போடல. இது வந்து ஒரு நாள் ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினாக விட்டுருக்காங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா தான் இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.